வெல்கம் டு கீதாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒயிட் சாஸ் கார்லிக் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சப்பாத்தி நான் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன், ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு போட்டு அப்புறம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கான பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ரெண்டையும் போட்டு சிக்கன் கூட மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷம் மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு ஆலிவ் ஆயில் தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஊற்றிட்டு பட்டர் சின்ன சின்ன க்யூப்ஸாக ஒரு 2-3 க்யூப்ஸ் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பட்டர் மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா லைட் கோல்டன் ப்ரௌனில் வர அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 2 சைடு திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே மட்டும் கோல்டன் ப்ரௌன் ஆகிடும், உள்ளுக்குள்ளே வேகாது. சிம்லேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு சிக்கனை. பாருங்கள், எல்லாத்தையும் பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே ஆயிலை யூஸ் பண்ணி தான் திரும்ப பண்ண போகிறோம். அதில் நான் கார்லிக் 10 பல்லு பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். அந்த கார்லிக் ஃப்ரை ஆகிறப்போ அதுதான் இந்த சிக்கனுக்கு கொடுக்குற டேஸ்ட்டே. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பூண்டும் வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மற்றதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒயிட் சாஸ்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அங்கே போட்ட சிக்கனுக்கு மட்டும்தான் ஆகும். இப்போ இந்த ஒயிட் சாஸ்க்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், அந்த க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்காக. இப்போது ஒரு லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது மேகி க்யூப்ஸுன்னு சொல்லிட்டு தனியாக சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். அதை வாங்கி அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அங்கங்கே போட்டு விட்டுறலாம். அது நல்லா அந்த தண்ணியிலையே கரைஞ்சிரும் அந்த மேகி க்யூப்ஸு. இப்போ பாருங்கள், அந்த மேகி க்யூப்ஸ் நல்லா கரைஞ்சிருச்சு அந்த தண்ணியில் மசாலாவை. ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கலாம், குக்கிங் க்ரீம். ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துகிட்டு அடுப்பு சிம் வச்சுட்டு இந்த ஃப்ரெஷ் க்ரீமை நம்ம அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். அதனால் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். க்ரீமை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணணும். அந்த க்ரீம் கூட அந்த சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் இந்த க்ரீம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த கார்லிக்கோட ஃப்ளேவரோட அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா காரம் நான் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நான் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். இது உங்களோட விஷ் தான், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா
இல்லைன்னா அதே காரத்தோடு விட்டுறலாம். இந்த பெப்பர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அந்த பேனோட ஹீட்லேயே இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி கீரையை தூவி விட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட ஒயிட் சாஸ் கார்லிக் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.